கிரைண்டர் ஸ்பேர் பார்ட்ஸ்க்கு earn பண்றதை விட அதிகமா செலவு பண்றீங்களா? ஒர்க்கு நடுவுல மிஷின் டெட் ஆகுதா? அகைன் அண்ட் அகைன் சர்வீஸ் சென்டர்ல ஸ்பேர் பார்ட்ஸ் அண்ட் ரிப்பேருக்கு செலவு பண்ணி டயர்ட் ஆயிட்டீங்களா? டெய்லி சைட் ஒர்க், ஹெவி மெட்டல் கட்டிங், சிவில், ஃபேப்ரிகேஷன், கார்பென்ட்ரி எல்லாத்துக்கும் ஒரே சொல்யூஷன். ராகவேந்திரா AGM 1089 P2 800 வாட் ஆங்கிள் கிரைண்டர் தான். டெய்லி ஹெவி ஒர்க்லயும் கம்ப்ளைண்ட்ஸ் இல்லாத டாப் பெர்ஃபார்மிங் கிரைண்டர் இதுதான். இந்த மிஷினோட ஹைலைட் என்னன்னா கம்ப்ளைண்ட் ஃப்ரீ மெக்கானிசம், ஸ்பேர் பார்ட் செலவு ஜீரோ, back switch handle for safe control, heavy body shell, no heat issues, 100 mm disc, ultra smooth cutting, industrial grade power, low noise plus long life carbon brush, 6 months warranty குடுக்குறாங்க. ஸ்பேர் பார்ட்ஸ்க்கு மணியை வேஸ்ட் பண்ணாதீங்க. இப்போவே ராகவேந்திரா AGM 1089 P கிரைண்டரை ஆர்டர் பண்ணுங்க. கால் நவ் 90432 31856 94432 31856. மேலும் அப்டேட்ஸ் பிளஸ் எக்ஸ்க்ளூசிவ் ஆஃபர் டீல்ஸ் தெரிஞ்சுக்க ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.